டாக்டர் அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு வாசிப்பவர் மனோபாரதி விக்னேஸ்வர். சாதி ஒழிப்பு பற்றிய ஆய்வுக் கட்டுரையில் இந்து சமூகம் தொடக்கத்தில் 4 வருணங்களாக வகுப்புகளாக வகுக்கப்பட்டிருந்தது என்று அம்பேத்கர் குறிப்பிட்டுள்ளார். வருணம் தகுதியை அடிப்படையாக கொண்டிருந்தது. ஆனால் காலப்போக்கில் வருணங்கள் பிறப்படிப்படையில் நிர்ணயிக்கப்பட்டன. இவ்வாறாக 4 வருணங்களே 4 சாதிகளாயின. ஒரே இன மக்களிடையே ஏற்பட்ட சமூக பிரிவினையே சாதி வருண அமைப்பு என்று அம்பேத்கர் கருதினார். அது வெறும் தொழிலடிப்படையில் மட்டும் ஏற்பட்ட பிரிவினையன்று, தொழிலாளர்களிடையே ஏற்பட்ட பிரிவினையும் ஆகும். ஒருவர் அவருக்கு விருப்பமில்லாத ஒரு தொழிலை செய்யுமாறு கட்டாயப்படுத்தப்பட்டார். 4 வருண அமைப்பை வைத்துக்கொண்டு இந்து சமூகத்தை திருத்தியமைப்பது என்பது முடியாததும் தீங்கானதும் ஆகும். ஏனெனில் வருணமைப்பு என்பது சாதி அமைப்பாக தாழ்ந்து இழிந்துவிடும் இயல்புடையது. சூத்திரர்கள் கல்வி கற்கக்கூடாது, வருவாய் தரக்கூடிய சுதந்திரமான எத்தொழிலையும் மேற்கொள்ளக்கூடாது, ஆயுதங்களை ஏந்திச் செல்லக்கூடாது என்று 4 வருணச் சட்டம் தடை விதித்துள்ளது. அதனால் சூத்திரர்கள் என்றுமே எதிர்த்து புரட்சி செய்ய இயலாதவர்களாக ஆக்கப்பட்டனர். மேலும் என்றென்றும் தொண்டூழியம் செய்வது தங்களின் தவிர்க்க முடியாத தலைவிதி என்ற எண்ணத்திற்கு எப்பொழுதும் ஆளாகி கிடந்தனர். தங்களை தாங்கள் உயர்த்தி கொள்வதற்கான செயல்களில் ஈடுபட முடியாதவாறு சாதி அமைப்பு மக்களின் உணர்வுகளை மரத்துப்போகச் செய்து செயலிழக்க வைத்து முடமாக்கிவிட்டது என்று அம்பேத்கர் விளக்கியுள்ளார். மனித இனத்தின் மேம்பாட்டை தன் மூலக்கொள்கையாக சாதி அமைப்பு கொண்டிருக்கவில்லை. இந்துக்களில் நெறிபிறழ்ந்த ஒரு பிரிவினர் அகந்தையுடனும் தன்னலத்துடனும் தம் உயர்வை காப்பாற்றிக் கொள்வதற்கு சமூக அமைப்பில் உள்ள சாதி முறை இடங்கொடுத்துள்ளது. சமூகத்தில் உயர்வான நிலையில் தங்களை இருத்திக் கொண்ட அவர்கள்தான் காலத்திற்கேற்ப சாதி முறையை வடிவமைக்கின்றனர். தாழ்நிலையில் வைக்கப்பட்ட மக்களை அதன்படி ஒளிகிடச் செய்யும் அதிகாரமும் அவர்களிடம்தான் இருக்கிறது. பொருளியல் கண்ணோட்டத்தின்படி பார்த்தாலும் உற்பத்தி திறனை சாதி முறை உயர்த்துவதில்லை. ஏனெனில் சாதி முறையின்படி ஒருவர் இயல்பாக கொண்டுள்ள நாட்டத்திற்கேற்ப தொழிலை செய்ய முடியாது என அம்பேத்கர் அவ்வாய்வுக் கட்டுரையில் எழுதியுள்ளார். சாதி இந்துக்களின் ஒழுக்கக் கோட்பாடுகளை குலைத்து பாழ்படுத்திவிட்டது. அது மனிதநேய ஓர்மை உணர்வை கொன்றுவிட்டது. பொதுநலன் பேணும் பண்பினை அழித்துவிட்டது. குறுகிய மனப்பான்மையை வளர்த்துவிட்டது. ஒருவர் அவருடைய சாதியிடம் மட்டும் உண்மை பற்றுதலுடன் இருக்கும்படி சிந்தனையை குறுகிடச் செய்தது. தகுதியும் ஒழுக்கமும் சாதியை பொறுத்தவை என்று ஆக்கியது. மற்றோர் சாதியைச் சேர்ந்த மனிதனிடம் உள்ள நல்லியல்புகளை அது மதித்து பாராட்டுவதில்லை என அம்பேத்கர் அந்த ஆய்வுக் கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சாதி மதமாற்றத்தை அனுமதிப்பதில்லை. சாதியும் மதமாற்றமும் ஒத்துப்போக முடியாதவை. மதம் மாறியவருக்கு சாதியிலிடமில்லை. இந்து மதத்தின் தொண்டு செய்யும் மனப்பான்மையை சாதி மாய்த்துவிட்டது. ஆனால் கடந்த காலத்தில் இந்து மதம் தொண்டு செய்யும் இயல்புடையதாக விளங்கியது. எனவே சாதி இருக்கின்ற வரையில் மதமாற்றத்திற்கு வழி ஏற்படாது. சங்கம் என்கிற தன்மையில் ஒன்று கூடி உறவாடுதல் என்ற ஒன்று இல்லாத வரையில் இந்துக்கள் வலிமையற்றவராகவும் எதற்கும் எளிதில் அடங்கிப்போகும் தன்மையினராகவும் இருப்பார்கள். அவர்களுக்கு இழைக்கப்படும் அவமானங்களையும் தீமைகளையும் அமைதியாக பொறுத்து கொள்வார்கள் என்று அம்பேத்கர் விளக்கிவிட்டு இந்துக்களுக்கு ஓர் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இந்துக்கள் மன உறுத்தலோ இரக்கமோ இன்றி இந்நாட்டின் ஆதிக்குடிகளை இப்போதுள்ள இழிநிலையிலேயே இருக்க வைத்துவிட்டால் மற்ற மதத்தினர் அவர்களை அணுகி அவர்களுடைய மதத்திற்கு மாற்றிவிடுவார்கள். அதனால் இந்து மதத்திற்கு எதிரான மதங்களில் இருப்பவர்களின் எண்ணிக்கை பெருகிக்கொண்டே போகும். இவ்வாறு நடைபெற்றால் அதற்கு இந்துக்களும் அவர்களுடைய சாதி முறையும் தான் காரணமாகும் என்று வரும் முன் உணர்ந்து உரைத்தார். உலகின் எந்த பகுதியிலும் மனித சமூகம் எத்தகைய வேறுபாடும் இல்லாத ஒரே தொகுதியாக இல்லை என்பது உண்மைதான். எல்லா சமூகங்களிலும் பிரிவினைகள் இருக்கின்றன. ஆனால் இணைந்து செயல்படுதல், திருமண உறவு கொள்ளுதல், இரண்டர கலத்தல் போன்றவற்றில் மற்ற சமூகங்களில் உள்ள பிரிவுகளுக்கும் இந்து சமூகத்தில் உள்ள பிரிவுகளுக்கும் அடிப்படையில் வேறுபாடுகள் உள்ளன. இந்து சமூகத்தில் ஒவ்வொரு சாதியும் தன் சாதி நலனையே மையமாக கொண்டுள்ளது. இந்துக்களுக்கிடையே உள்ள சமய வழக்கங்கள், நம்பிக்கைகள், சிந்தனைகள் ஒன்றே போல் தோன்றினாலும் இந்துக்களை ஒரு சமூகம் என்றோ தேசிய இனம் என்றோ இச்சொற்களின் உண்மையான பொருளின்படி ஏற்க இயலாது. சாதிகளின் தொகுப்பாகவே இந்துக்கள் இருக்கின்றனர். இந்துக்களின் அழிவிற்கு மூலமாக இருப்பது சாதியே. இந்துக்களின் வீழ்ச்சிக்கும் காரணமாக இருப்பது சாதியே. சாதியின் காரணமாகத்தான் இந்துக்களின் வாழ்வு தோல்விகளை தொடர்ந்து சந்தித்து கொண்டிருக்கிறது. சாதியானது இந்துக்களை இந்தியாவின் நோயாளி மக்களாக ஆக்கிவிட்டது. இந்து இனத்தையே சாதி பாழ்படுத்திவிட்டது. இந்து சமூகத்தை குலைத்து அதன் உயிரோட்டத்தை அரித்து அதை அழித்துவிட்டது. சாதியை ஒழிப்பதற்கான சிறந்த வழி கலப்பு திருமணமே ஆகும். சமபந்தி விருந்து சாதி உணர்ச்சியையோ சாதியின்படி நடப்பதையோ ஒழிப்பதில் வெற்றியடையவில்லை. இரத்தக்கலப்பு ஒன்றே சொந்த உறவு என்ற உணர்வினை உருவாக்கும். இரத்தக்கலப்பால் உறவினர் என்ற உணர்வு மேலோங்காத வரையில்
தன்வரையில் தன் சாதி தனியானது என்ற உணர்வும் மற்ற சாதியினர் அயலவர் என்ற எண்ணமும் மறையாது. சாதி இல்லாத நிலையை அடைவது எப்படி? சாதி என்பது ஒரு கருத்தியல், ஒரு மனநிலை. இதை அளிப்பதற்கான வழி இது பற்றி இந்துக்கள் கொண்டிருக்கும் கருத்தை மாற்றுவதே ஆகும். இந்துக்கள் மனிதத்தன்மையற்றவர்களாக கொடுமதியினராக இருப்பதால்தான் சாதியை பின்பற்றுகிறார்கள் என்று கூற முடியாது. அவர்கள் ஆழ்ந்த மத உணர்ச்சி நிரம்பியவர்களாக இருப்பதால்தான் சாதியை கடைப்பிடிக்கிறார்கள். சாதியின்படி நடப்பது அவர்களுடைய தவறென்று. தவறு அவர்களுடைய மதத்தில்தான் இருக்கிறது. இந்து மதம்தான் சாதி கருத்தை ஊட்டி வளர்க்கிறது. ஆகவே உண்மையான எதிரி சாஸ்திரங்களே ஆகும். ஏனெனில் சாஸ்திரங்கள்தாம் சாதி வழிபட்ட மதத்தை கற்பிக்கின்றன. சாஸ்திரங்களும் இதிகாச புராணங்களும் மேலானவை என்ற நம்பிக்கையை பொசுக்குங்கள். சாஸ்திரங்கள் மற்றும் வேதங்களின் அதிகாரத்தை, புனிதத்தை, தெய்வத்தன்மையை அழித்திடுங்கள். சாஸ்திரங்களுடனும் அடிமைச் சங்கிலியால் பிணைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் விடுதலை கொடுங்கள். அதன் பிறகு அவர்கள் நீங்கள் யாரும் சொல்லாமலேயே கலப்பு திருமணம் செய்து கொள்வார்கள். அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு தொடரும்.